ஸோ வெல்கம் டு சன்லைட் சார்ஜ். இன்னைக்கு நம்ம என்ன வரைய பார்க்கணும், நம்ம ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபுட் ஃபீட் பண்ண தான் போகிறோம். வாங்க வீடுக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து என்ன ஃபுட்டு ஃபீட் பண்ணுறோன்னா ஆப்டிமம் தான் ஃபீட் பண்ணுறோம். இப்போ வாங்க போட்டுடலாம் கொஞ்சோண்டு. இங்கே வச்சு கைஸ் இது வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு ஃபிஷ்ஷஸ் அப்புறம் ஷார்க்கு அதுக்கெலாம் போட்டுருக்கலாம். ஸோ கோயிலாம் இங்கே கிடக்குது பாருங்கள். கோழி ஷார்க்கு இது பார்த்தீங்கன்னா கோழி. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளாய் நாயில் பிடிச்ச ஒரு மீனுக்கு தான் நம்ம போட போகிறோம் ஜிலேபி. நம்ம இதுக்கு போட்டுடலாம். போட்டாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போனவனதே சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் போயிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரைஸுக்கு வந்து போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கப்பீஸு அப்புறம் மாலிஸோட குட்டீஸ்லாம் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா. இதுக்கும் ஃபுட்டு போட்டெல்லாம் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் ஃபுட்லாம் நம்ம வந்து பயன்படுத்தல. நம்ம வெறும் ஆப்டிமா மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஃபீட்